சூரியனெல்லி மூணார் கேப் ரோட் இந்த பிளேஸை என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் கிளம்பி கேரளா வரைக்கும் போனேன். நான் உங்கள் சோழன். வெல்கம் டு மை அனதர் vlog. உண்மையிலேயே இந்த தேனீக்காரங்களாம் ரொம்ப பாசமாக இருக்காங்கங்க. சரியா போயிட்டு வாயா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தேனீக்காரங்களும் உண்மையிலே ரொம்ப பாசக்காரங்களாக இருக்காங்கப்பா. போயிட்டு வரேன்னு என்னை அறியாமல் நானே சொல்கிற அளவுக்கு அவங்க பாசமாக இருக்காங்க. தேனி இஸ் த ஒன் பெஸ்ட் பிளேஸ் ஐ சீன் எவர். அதாவது தேனியில் எல்லாருமே விவசாயத்தை தான் குலத்தொழிலாக பண்ணுறாங்க. மூணாரோட கேப் ரோடுக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அந்த ரோடுக்கு பயங்கரமான ஹைப்பை தைச்சிருக்காங்க. ஃபியூவல் ஸ்டேஷன் ஏதாவது இருக்குமா இல்லையான்னு தெரியல. இங்கேயும் நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன், வேறு யாருமே இல்லை. கீழே இருந்து பார்க்கும்போதே நினச்சேன் இது ரொம்ப பெரிய ஹில் ஸ்டேஷன் போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இல்லை, இது ரொம்ப ரொம்ப பெரிய ஹில் ஸ்டேஷன். ஏறிக்கிட்டே இருக்கேன். ஆல்மோஸ்ட்டு இவ்வளோ நேரம் ஏறி எனக்கு கையெல்லாம் வெளியே எடுத்துருச்சு. முதல் டைம் எனக்கு வண்டி ஓட்டும் போது கை பெயினாக இருக்குது. அவ்வளோ நேரம் ஏறிக்கிட்டு இருக்கேன். ஏறிக்கிட்டே இருக்கேன். ஓகே, மேலே வந்தாச்சு. அநேகமாக பக்கமாக வந்துட்டோன்னு நினைக்கிறேன். இருந்து இறங்கணுன்னே டைரெக்டாக போயிடக்கூடாது. சூரியநெல்லி ஃபால்ஸ்க்கு இது வழியாக இறங்கணும். 13 கிலோமீட்டர் இருக்கான். இந்த இறக்கத்தில் இத்திலூன் ரோட்டில் எப்படி ஓட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியல. நான் இப்போ கேரளாவில் இருக்கேன். அங்கங்கே பார்த்தா எலிஃபண்ட் கிராசிங் ஜோன் வச்சுருக்காங்க. பட் எந்த எலிஃபண்ட்டும் இது வரைக்கும் கிராஸ் பண்ணல. பட் ஆனால் உண்மையிலே ஷாக்கிங்காக இருக்குது தனியாக வரத்துக்கு. அதுக்கெலாம் இப்போ ஏதோ ஒரு இடத்த பார்த்தா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். போயிட்டு ரூமில் முதல்ல ஸ்டே பண்ணுவோம். அந்த ஊரில் எவனும் பைக்கே ஓட்ட மாட்டானாப்பா. ஒன்றும் ஆட்டோவில் வரானுங்க, இல்லை ஜீப்பில் வரானுங்க. 20 ஹேர்பின் பண்டை ஏறி முடிச்சதுக்கப்புறம் எங்கே தங்குறதுன்னு யோசிச்சப்போ நான் பார்த்த இடம் தான் த லயா ஹோம் ஸ்டே. மணிகண்டன் ப்ரோ உண்மையிலேயே என்னை ரொம்ப அழகாக வெல்கம் பண்ணார். ஒரு நாள் நைட்டுக்கு வெறும் 1200 தான் சார்ஜ் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு பால்கனி வியூவோட. இங்கே பார்க்கிங்குமே ரொம்ப சேஃப் தான். அதுவும் இல்லாமல் ரூமில் இருக்கிறவங்க ப்ரைவசிக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னரு, காஃபி, டீன்னு சொல்லிட்டு எது கேட்டாலும் இங்கேயே டக்குன்னு ரெடி பண்ணி தந்தாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க ப்ரெசென்ட் பண்ண விதமும் ரொம்ப அழகாகவே இருந்தது. பிரியாணியை கொண்டு வந்து என் கையில் கொடுத்ததுமே அதை எடுத்துகிட்டு போய் அந்த பால்கனி வியூவிலே வச்சு ரசித்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து நான் கிளம்பிட்டேன். ரோமில் இருந்து என்னை 4 மணிக்கு ட்ரெக்கிங் போகிறதுக்காக திரும்ப வர சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். ப்ரோ இங்கே பங்க் இருக்கா பக்கத்தில்? பெட்ரோல் பங்க். மூணாரே போகணுமா? அப்படியா? சரி, ஓகே, தேங்க்ஸ் ப்ரோ, தேங்க்யூ. பட் ரூம்காரரே சொன்னார் இத்தனை ஜீப் இருக்குது. அவ்வளோ ஜீப் சஃபாரியாக போவாங்க. ப்ரோ இங்கே பக்கத்தில் ஏதோ பிளேஸ் இருக்கா? ம், சரி, ஓகேண்ணா. அப்படியா? ஓகே. மான்ஃபோர்ட் ஸ்கூல். ஏற்காடு மான்ஃபோர்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ளே என்ன இருக்குது? பிராந்தி கடையா? சரி, ஓகே. இல்லை, அவர் அந்த கடன் சொன்னது மட்டும் இல்லாமல் டிக்கெட் வேறு வேணுமான்னு கேட்டார். எனக்கும் அந்த இடத்துக்கு சுத்தமாக சம்மந்தமே இல்லை, அதனால கிளம்பிட்டேன். மூணாரோட மொத்த அழகும் இங்கே தான் இருக்குது போல். அந்த ஃபால்ஸுக்கும் அந்த டீ பிளான்டேஷனுக்கும். இதுதான் மூணாரோட கேப் ரோடு. திரும்ப போகும்போது இதில் தான் போய் ஆகணும். இது ரொம்ப சுத்து தான். பட் ஆனால் எனக்கு இதில் போகணும்னு ஒரு ஆசை. கண்டிப்பாக நான் இந்த ரோட்டில் போவேன். த மோஸ்ட் பியூட்டிஃபுல் கேரளா.
இந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்குன்னே நிறைய பேர் நிற்பாங்க போல். நம்மளும் ஒரு ஓரம் போட்டு நிறுத்துவோம். வாட்டர் ஃபால்ஸில் ஒரு ½ hour டைம் ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து மூணார் கேப் ரோட்டில் பைக் ஓட்டுறதுக்காக நான் கிளம்பிட்டேன். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த கேப் ரோட்டில் பைக் ஓட்டணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இங்கேருந்து ஒரு 34 கிலோமீட்டர் இருக்குது, அதாவது பெட்ரோல் பங்குக்கு. போய் அங்கே பெட்ரோல் போட்டுட்டு ரிட்டன் இங்கே வரது தான் பிளானு. வேறு எந்த பிளானும் கிடையாது. ஏன்னா இந்த ரோட்டில் எனக்கு பைக் ஓட்டணும்னு ரொம்ப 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 ஆசையாக இருக்குது. ரேர் பார்ட்டி நோட். ஃபால்ஸை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. கேப் ரோடு அனுபவிக்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போ ஒரே வேலை. கேப் ரோடு தான். எதுக்கு இந்த கேப் ரோடுக்கு இவ்வளோ ஹைப் இருந்ததுன்னு எனக்கு இப்போ புரியுது. சூப்பராக இருக்குது. இங்கே எதுக்கு நிறுத்திருக்காங்கன்னு தெரியலையே. ஓ, இந்த வியூவும் பயங்கரமாக இருக்குது. திரும்பி பார்க்குற இடம்லாம் கண் குளிர பயங்கரமாக இருக்குது. டான்ஸு, பாட்டு, இந்த இடம்லாம் உண்மையிலேயே பயங்கரமான ஒர்த்து. சூப்பராக இருக்குது இந்த பிளேஸ்லாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கெல்லாம் டீ எஸ்டேட்டு. கேரளாவை பற்றி அப்படியே அந்த பஸ்ஸை தடை பண்ணி வச்சுருக்காங்க. பஸ்ஸில் பாட்டு சத்தம்லாம் கேட்கக்கூடாது, அந்த லைட்டெல்லாம் போடக்கூடாது, அப்படி இப்படின்னுட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மாடிஃபைடாக இருக்குது. நிறையா விஷயம் மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க கேரளாவில். மேபி அந்த வயநாட்டில் போய் சர்வை பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த டைமில் மாடிஃபிகேஷன் பண்ணுறதெல்லாம் அலௌடுன்னு சொல்லியிருக்கலாம். மோட்டோ விளாகிங் கண்டுக்காம இருந்திருக்கலாம். கேரளாவுக்கு அது ஒரு பெரிய லாஸ். அப்பா, வரும்போது நான் போர்ட்ரைட்டில் வீடியோ எடுத்துகிட்டு வருவேன். மிஸ்டி ரோட்டில் ஓட்டுற அழகே தனிங்க. அப்பா, இங்கே இருக்கிற எல்லோரும் முந்திலேயே சிரிப்பை பார்க்கணும். அங்கே பாருங்க, அந்த ரைடர்ஸ் எல்லாம் எவ்வளோ ஜாலியாக போயிட்டுருக்காங்க. அது மூணார் கேப் ரோடில் பயங்கரமான மிஸ்ட்டு. மிஸ்ட் வந்தால் சுற்றி இருக்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது. பட் எனக்கு மிஸ்டே போதும் அப்படின்னு தோணுது. ஒரு டூரிசம் பிளேஸில் இந்த மிஸ்டோட அழகே தனி. அவ்வளோ அழகாக இருக்கு. செம்ம என்ஜாய்மெண்ட்டு. பட் கேமராவும் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. டாப் பாக்ஸோட சேர்த்து பத்திரமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு கேமரா ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். அப்போ எதுக்கு தான் வந்தேனே தெரியலை. கையெல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஈரமாயிடுச்சு, தண்ணி ஆயிடுச்சு. இந்த மிஸ்டில் எல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. மிஸ்டை பார்த்தோன்னே அவன் செம்ம ஜாலியாக இருக்கானுங்க. பெரியக்கனல் வாட்டர் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் வரும்போது தான் நிறுத்தி பார்த்தோம்.
அப்போவே ப்ரோ சொன்னார் கிளைமேட்டை நம்பாதீங்க அப்படின்னு சொன்னார். அவ்வளோதாங்க மிஸ்டோட விட்டு வெளியே வந்துட்டேன். பட் இருந்தாலும் மனசே கேட்கல, இன்னொரு தடவை வந்தால் நல்லா இருக்குன்னு தோணுது. எக்ஸைட்மெண்ட் வேற ஒன்றும் இல்லை. சன்செட் பார்க்கறதுக்காக 4 மணிக்கு திரும்ப ரூமுக்கு ரிட்டர்ன் ஆக சொன்னாங்க. பட் என்னால் சன்செட் பார்க்க முடியல. ஆனால் பக்கெட் லிஸ்ட்டில் பேலன்ஸ் வச்சுருந்த இன்னொரு விஷயத்த இன்றைக்கே முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா நம்ம ஜிப்லைனுக்கு போயிட்டுருக்கோம். ஜிப்லைன் மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோ? மேக்ஸிமம் வெயிட் மேக்ஸிமம் 120. 120. ஓகே. அது எதுக்காக? இல்லை இந்த பாண்ட் நீங்கள் எங்கே அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டி பண்ணாலும் இப்போ லைசன்ஸ்டாக உள்ள எல்லா இடத்துக்கும் நீங்கள் பண்ணணும். அது நாங்கள் வாங்கணும், அது நம்மளோட இது. ஓகே ஓகே. அங்கே மஸ்ட்டாக இது பண்ணணும். ஜிப்லைனுக்கு கொடுத்த போர்டிங் பாஸ் 500 சார்ஜ் பண்ணாங்க. நம்ம என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே நுழைஞ்சாச்சு. அங்கே இருக்கிறவங்களும் உண்மையிலேயே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருந்தது. எத்தனை மீட்டர் ப்ரோ? 600 மீட்டர். மோர் தென் 500 மீட்டர். லோடு தாங்கிறதுலாம் ரொம்ப கூடுதல். 2000 kilograms அப்படின்னா தாங்கிறது எல்லாம் ஃபுல்லாக நல்லா செக் பண்ணிட்டு தான் கொடுத்துருவோம். இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே. யூடியூப்பில் தான் பண்ணுறேன், இன்ஸ்டாகிராமில் நாங்கள் அதை கட் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். ஆமாம். இங்கே இப்போ 2 ஸ்டெப் மேலே இருக்கும் ப்ரோ. அவ்வளோ மேலே போவேன் கிலோ. ஒரு ஸ்டெப் நீங்கள் இந்த சைடு பயமாக இருக்குது ப்ரோ. ஓகே. எதுக்கு பயப்படணும் ப்ரோ? ப்ரோ ஃபுல் சேஃபஸ்ட் சொன்னாலும் சேஃபஸ்ட் இது. நீங்கள் வந்து பயப்படவே வேணாம், நீங்கள் என்ஜாய் மட்டும் பண்ணா போதும். ஓகே ஓகே. சீனரி எல்லாம் நல்லா சொல்கிறீங்களா? பட் இல்லை ப்ரோ, சீனரி எல்லாம் என்ஜாய் பண்ணி நல்லா சில் பண்ணி போங்க. வேற எதை பற்றி யோசிக்கணும். ஓகே ஓகே ப்ரோ. ஒரு 5 செகண்ட் உங்களுக்கு பயந்து ஒரு 5 செகண்ட் பயப்படுவீங்க. அதுக்கு இங்கே பிடிச்சிக்கோ ப்ரோ. என்ஜாய்மெண்ட். ஒரு ஸ்டெப் கீழே வாங்க, ஜஸ்ட் எப்படின்னு செக் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. ஓகே. ஒரு ஸ்டெப் கீழே வாங்க, அப்படியே உட்காருங்க. பெல்ட்டில் ஃபுல் லோடு ஒன்று. அது பெயின் மாதிரி பாருங்க. ஆமாம் பெயின் இருக்கா? பெயின். ஆமாம். ஓகே. அப்போ எழுந்திரிங்க ப்ரோ. ஓகே பாருங்க. இந்த கை விடுங்க, இந்த கை விடுங்க. ரைட் ஹேண்ட் விட்டுருங்க. ஃப்ளிப் ஆக மாட்டீங்க, கீழே விட மாட்டீங்க. ஸ்ட்ரைட் ஆயிடுச்சுக்கோ. ஸ்ட்ரைட் ஆயிடுங்க ப்ரோ. இதுதான் பஸ் ப்ரோ. இப்படி ஃப்ரீயா போலாம். ஓகே. அதான் சொன்னேன், அவ்வளோ லாங்கா இருக்குன்னா ஷார்ட் ஆகும். கொஞ்சம் ரொட்டேட் ஆகும். அப்ப மட்டும் இந்த இதுல அந்த ரோப்ல உங்க கேமரா அடிக்காம பாத்துக்கோங்க. இப்போ இங்க புஷ் பண்ணதுக்கு அப்புறம் கிளாக் வைஸ்ல ஆன்டி கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆயிடும். പിന്നെ இந்த எண்டிங் பாயிண்ட்ல ஒரு சின்ன பிரேக்கர் அட்வான்ஸ் பண்ணி வச்சிருக்கு. அப்ப அந்த பிரேக்கர்ல ஹிட் ஆகும்போது சின்ன சேர்த்து. அப்ப அந்த டைம்ல கேமரா கொஞ்சம் கூட பக்கத்துல சேஃபா பிடிச்சிடும். பாடியோட அதுல அந்த அங்க பிரேக்கர் ரோப் இருக்கு. அதுல நமக்கே தெரியும்ல. நமக்கு தெரியும். ஜஸ்ட் அங்க அந்த ட்ரீஸ் எல்லாம் பார்த்ததுல அந்த ரைட் ட்ரீஸ் இருக்கு. அந்த பக்கத்துல தும்பத பார்க்க முடியும். ஓகே ப்ரோ. ஓகே ரெடி? ரெடி ப்ரோ. உங்க யூடியூப் சேனல் பேரு ப்ரோ ஃபியூல் டு எஸ்கேப். ஃபியூல் நம்பர் 2. ஓகே. 2 நம்பர் 2 வரும். L1 solo 2 fuel to escape. L1 solo rider loaded. L1 load 9 set to take off. ஓகே. காப்பி தட். ரெடி ப்ரோ? இப்போ இப்படி பிடிச்சுக்கோ. ஓகே. புஷ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஓகே. ஹாப்பி ஜர்னி ப்ரோ. 3 2 1. Okay. Static. Okay. ஒரு ஸ்டெப் மேலே இருக்கும். டபுள் ஒர்த் ப்ரோ. நம்மளோட பக்கெட் லிஸ்ட்டை முடிச்சாச்சு. ஜிப்லைன். ஜிப்லைனே சும்மா கயிறில் தொங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் இது உண்மையிலே வா செம்மையாக இருந்ததுங்க. மேலே இருந்து கீழே பார்க்குறப்போ நான் அப்படியே பறந்துகிட்டு இருக்கேன். 2 கையும் விட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாமே இது இம்போர்ட்டட் ப்ராடக்ட் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அங்கே ஒரு பிரேக்கர் வரும், அப்போ மட்டும் கொஞ்சம் உஷாராகிக்கோங்க அப்படின்னாங்க. நான் பிரேக்கரை மறந்துட்டு
பிரேக்கர் வேறு ஒன்று வரும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கர் ஜஸ்ட் மிஸ்ஸில் அந்த பக்கத்தில் வரும்போது தான் அந்த பிரேக்கரையே பார்த்தேன். போய் பட்டார்னு எடுத்துகிட்டு நின்னுது. ஜிப்லைன் ட்ரை பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா ஒரு தடவையாவது ட்ரை பண்ணிடுங்க. 600 மீட்டர்ஸ்லேருந்து அந்த ஜிப்லைனில் சுவாயின்னு வந்தேன். அப்படி சூரியநெல்லிலையும் மூணார்லையும் இன்னைக்கு நாள் ரொம்ப அழகாகவே முடிஞ்சது. ஸ்மைலிங் ஃபேஸ்க்கு என்றைக்குமே மேக்கப் தேவையில்லை. என்னெல்லாம் பண்ணி உங்கள் முகத்தை அழகாக வச்சுக்கலான்னு சொல்லி கொடுக்குறத விட்டுட்டு வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக வாழ்ந்து முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சுக்கலான்னு சொல்லி கொடுக்குறது நல்லது. இயற்கையாகவே எல்லா மனுஷங்களும் ரொம்பவே அழகு தான்.